வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒகேனக்கல்ல இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் நம்ம ஃப்ரெண்டு நம்ம டீமே வந்திருக்கு. பாருங்க, இன்னைக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு ஹொகேனக்கல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல்ல தான் இருக்கும். பாருங்க, எல்லா மவுண்டன்லாம் நல்லா இதாக இருக்குது. ஃபால்ஸ் இனிமேல் தான் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ட்ரிப் போய் நம்ம என்ஜாய் பண்ணலாம். ஹாப்பி ஜேர்னி, வாங்க போகலாம். ஒகேனக்கல் இருக்கிறோம். இங்கு எங்க டீம் வந்து கொண்டுள்ளது 21 பேர் கொண்ட வேடி வெற்றிகரமாக. அடடடடா.